வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு அண்ணன் தம்பி ரியாக்ட். இன்னைக்கு நம்ம வந்துட்டு பல வருடங்கள் சொல்லலாம், ஒரு 2 வருஷம் சொல்லலாம், ஆவலுடன் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு எப்படா வரும்னு நெட்ஃபிளிக்ஸை பார்த்துக்கிட்டு கண்ணை திறந்து இப்படி பார்த்துட்டு இருக்கிற ஒரு சீரீஸ் வேற எதுவும் இல்லை, நம்ம மணி ஹெய்ஸ்ட் அப்படிங்கிற சீரீஸ் தான். அதுதான் அதோடைய சீசன் 5 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ட்ரெய்லர் விட்டாச்சு, கூடிய சீக்கிரம் அதை நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ இந்த ட்ரெய்லர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், ரொம்ப ஆவலாக இருக்குது. அது ஒரு எமோஷனுங்க. எமோஷன் வந்தாச்சு, ட்ரெய்லர் வந்தாச்சு, அப்படிதான். அதனால் வாங்க அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு பாக்கியெல்லாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் சோஷியல் மீடியா லிங்க் இருக்கும், அதுக்கு போய் அதை கிளிக் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணி எங்களோட சேர்ந்து எல்லாத்துலேயும் பயணிங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வீடியோ பார்க்கும்போது நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, மணி ஹெய்ஸ்ட் ஃபேன்ஸ் ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேர் ஆதரவு கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க மணி ஹே அப்படின்னா மணி கீழே விழுந்துச்சு போல. Locked up for 100 hours. 100 hours மூடிட்டாங்க. About to be killed. And having lost a best friend. It feels like 100 years have gone by. Checkmate. ஆவுடா. Netflix. Lisbon to Professor. Hi, Lisbon. The stormwater tank has been discovered. It's possible this is the last time I'll speak to all of you. We got them. Captain, I'm bringing the military in. They'll come out victorious or come out dead. Say goodbye to her. No father. No plan. No hope. We're up against the ropes. We're not gonna end up in the morgue. This is our last dance, Fatty. Make it a good one. Right now! With me, you'll find authentic liberation. And if we ever have to pay a price for it, then we pay it. இன்னும் 1 மாத காலங்கமே இருக்கிறது. வெறும் நெட்ஃப்ளிக்ஸ்லே அருமையான ட்ரெய்லர். டமால் டமால் டிமில் டமால். இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை திருப்பி தூண்டி விட்டு இனிமே வரப்போகிற விஷயங்களை அப்படி சொரிஞ்சு விட்டு ஒரு பிரமாதமான ட்ரெய்லர் ரெடி பண்ணியிருக்காங்க. சீரியஸ்னாலே அப்படித்தானப்பா, அப்படிதான் சீரியல் மாதிரி தானே. அப்படி தொடரும் அப்படின்னு முடிச்சாதானே அடுத்த நாள் மலரும் அப்படின்ற மாதிரி காட்டுவானுங்க. ஸோ வால்யூம் 1 செப்டம்பர் 3 வருது. ஸோ 2 வால்யூம் இருக்கும்னு நினைக்கிறேன் லாஸ்ட் சீசனால். ஸோ ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. பார்க்கும்போதே அப்படி பார்க்கணும்னு தோணும். நல்லா இருக்குல்ல, தோணணும்ல, அப்போதானே நல்லா இருந்தால் தானே தோணும். ஆமாம். ஸோ இதனுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நம்ம இதோட வரலாறு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். இதோடைய வரலாறு என்ன அப்படின்னா, இது வந்துட்டு அவங்க ஊரில் ஐ திங்க் ஃப்ரான்ஸ்ல இட்டாலியோ இதை பண்ணும்போது இது டிவி சேனலுக்காக பண்ணாங்க. பெருசாக ஓடலை, ஃப்ளாப்பு. ஓகேவா? அதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் வந்துட்டு ஆரம்பித்த டைமில் என்ன பண்ணால், நெட்ஃப்ளிக்ஸ் வந்துட்டு இது நிறைய வாங்கினான். அப்போ இதையும் வந்துட்டு கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கி ஆரம்பிக்கிற ஸ்டாஜில் நெட்ஃப்ளிக்ஸில் போட்டு உலகத்துக்கு மற்ற நாட்டுகள்லாம் அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிச்சி போய் செம்ம ஹிட்டு. இந்த டீமே எதிர்பார்க்கல இவ்வளோ ஹிட் ஆகும். ஹாரி பாட்டர் கதை மாதிரி ஹாரி பாட்டர் கதையை ஃபர்ஸ்ட் எழுதி கொடுக்கும் போது அதை யாருமே மதிக்கலை. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெயினில் உள்ள டிஷ்யூ பேப்பரில் கதை எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அது ரீச் ஆகி இன்னைக்கு ஹாரி பாட்டர் உலக அளவில் பேசி வேற லெவல் ஹிட் ஆகி இதில் நடித்தவங்க எல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆகி உலகத்தில் எங்கே போனாலும் அவங்களுக்கு இதாகி இன்னைக்கு வந்து அந்த பார்ட் உலகமே மணி ஹெய்ஸ்ட் உலகமே இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அளவுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு சீரீஸாக உருவாயிருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஸோ அதனால் என்றைக்குமே யாரையுமே வந்து நம்ம கீழே நினைச்சிடக்கூடாது. அது என்னைக்கு வெடிக்குன்றது திறமை என்றைக்குமே வெளியே வரும், ஜெயிக்கும். இப்போதான் நம்பிட்டு இருக்கோம், நாங்களும் அப்படிதான் நம்பிக்கை இருக்கோம். ஆமாம். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி உங்களோட பதிவுகளை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் மணி ஓசையோட எங்கள் கண்டென்ட் உடனடியாக உங்கள்கிட்ட வந்து சேரும். ஆமாம்.
இது இந்த மாதிரி வீடியோ பண்ணிகிட்ருக்கோம், சோஷியல் மீடியாவில் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே சோஷியல் மீடியா லிங்க் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி கொடுத்தோம்னா பயணிங்க. எல்லா இடத்துலையும் பேர் ஆதரவு கொடுங்க. தம்பி ஆகுனா வந்துட்டு சொல்ல மாட்டேன்ற மாதிரி பேசிடுவாங்கல்ல. நாங்கள் இதே மாதிரி இன்னொரு வேறு லெவல் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் பாய். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.